Praise the Lord. இயேசுவை சொல்லி கிறிஸ்தவ செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இங்கு நாம் தினமும் வேதாகம வசனம், நம்பிக்கை செய்தி மற்றும் தேவனின் ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்கிறோம். எரேமியா 29:11. நான் உங்களுக்காக நினைக்கிற எண்ணங்களை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை தீமையின் எண்ணங்கள், சமாதானத்தின் எண்ணங்கள், உங்களுக்கு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்படியாக இருக்கின்றன. சிறிய செய்தி, தேவன் உங்களை மறக்கவில்லை. இப்போது நீங்கள் சந்திக்கும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கைக்கு அவர் நல்ல திட்டம் வைத்திருக்கார். நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் எதிர்காலம் அவருடைய கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. ஜெபம். கர்த்தாவே, என் வாழ்க்கைக்கான உங்கள் திட்டங்களை நான் நம்புகிறேன். நான் குழப்பத்திலும் பயத்திலும் இருந்தாலும் என்னை நீர் வழிநடத்தும் தேவன் என்று விசுவாசிக்கிறேன். எதிர்காலத்தை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட தேவ வார்த்தை வீடியோக்களுக்கு எங்கள் சேனல் இயேசுவை சொல்லியே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.